ஹலோ கைஸ், வெல்கம் டு AQUA VET'S. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து புதுசாக ஒரு 4 பேர்டு வாங்கியிருக்கோம். அதை பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்க போது. நான் இந்த ஃபார்மில் வந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதில் இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்ஸ் தான். அவரோட ப்ரீடிங் செட்டப்லாம் உங்களுக்கு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நான் ஃபுல் வீடியோ நம்ம நெக்ஸ்ட்டு கவர் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட இருந்ததில் உங்களுக்கு தெரிஞ்சது இது ஒரு ப்ரீடிங் பேர் ஒன்று இருக்குது. ஸோ 2-3 சிக்ஸ் இருந்தது. அந்த 2-3 சிக்ஸ் தான் இறந்து போயிடுச்சு. அதுக்காக தான் நம்ம புதுசாக வந்து ஒரு 4 சிக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு வச்சுருக்கோம். இது ஆல்ரெடி எக்லாம் லே பண்ணியிருக்கு. ஸோ அதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். இன்னும் ஒரு 21 டேஸில் ஹேட்ச் ஆகிடும். ஸோ இது ஹேட்ச் ஆகிடுச்சுன்னா இதோட வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதோட அப்டேட் எல்லாமே போடுறேன். நம்ம சும்மா போட்டு வைக்கிற தினை எல்லாமே வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்குது. எப்போவுமே நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கம்மியாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், நிறைய இந்த பொன்னாங்கண்ணி இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரோத் நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் நம்ம எப்போவுமே டெய்லி கொடுத்துட்ருக்கிறது. நான் சொன்னல அந்த 2 பேர்டை வந்து இந்த கேஜில் தான் வச்சுருந்தேன். ஸோ இது எப்படி வந்து ஏதோ ஒரு பெரிய பேர்டு தான் வந்து அடிச்சிச்சு. ஒன்று காக்காவா இல்லை கைட்டான்னு தெரியல, ஏதோ ஒன்று வந்து அதை கொண்டுடுச்சு. ஸோ இந்த கேஜ் வந்து வாங்குறதே வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப சைனா கேஜ்ன்றதுனால ரொம்ப இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப குவாலிட்டிக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அது நல்லாவே வளையுது. அதனால் அது மூக்கை விட்டு எப்படியே கடிச்சிருச்சா அப்படின்னு தெரியல. சின்ன கேஜ் தான் இது. நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, நல்லாவே வளையுது. அதனாலே அந்த 2 பேர்டும் ஃபுல்லாக ரத்தமாக, அந்த ரத்த கலரியாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படியே எடுத்து புதைச்சிட்டேன். ஸோ அது வீடியோவில் காட்ட வேணாம் தான் அதை நான் காட்டலை. ஸோ இந்த இது வந்து நம்மக்கிட்ட இப்போ ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ இதில் என்ன பேர்டு வாங்கி விடலான்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த பேர்டு வந்து வாங்கி விடலாம். ஸோ இப்போது இதாங்க நம்ம 4 பேர்டு நம்ம எடுத்திருக்க 4 பேர்டு. ஒன்று வந்து ஒயிட்டு, இன்னொன்று வந்து ப்ளூவு, ஒன்று க்ரீனு, ஒன்று எல்லோ வர மாதிரி இருக்கும். அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ளூ மேலுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த க்ரீன் ஃபீமேல்னு நினைக்கிறேன். மற்ற 2 35 டேஸ் சிக் தான் அது. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது ஒரு 60 டேஸ் கிட்ட ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ப்ளூவும் இந்த க்ரீனும் பார்த்தாவே தெரியுது அது நல்லாவே. இப்போ நான் ஏன் இந்த 4 பேர்டு இப்போது ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தேன்னா, ஸோ கேஜ் வந்து 2 பேர்டு இருக்கும்போது அது ஒரு ஃபுல்ஃபில் ஆனவாத மாதிரி இருக்குது. கேஜ் மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை எடுத்துன்னு போய் இன்னும் ஒரு 4 பேர்டு, இன்னும் 2 பேர் எக்ஸ்ட்ரா விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி, அதனால தான் சரி சிக்காகவே வாங்கிடுவோம். அப்போது ஃப்யூச்சரில் வேணுன்னா நம்ம அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி ஏதாவது பிளான் இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கு பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணி இதை எடுத்தது. ஸோ இந்த 4 கலர் எனக்கு அந்த கேஜில் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்றதுனால இந்த 4 கலர் நான் சூஸ் பண்ணேன். ஒன்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, இன்னொன்று க்ரீனு, அப்புறம் எல்லோ வித்து க்ரீன் மாதிரி இருக்கும் அது ஒன்று, அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூ வித்து பிளாக்கு, அந்த கலர் ரேஞ்சஸில் தான் இருக்குது. எல்லாமே நார்மல் பட்ஜீஸ் தான். ஸோ எதுவும் காஸ்ட்லியஸ்ட் பேர்ட்லாம் கிடையாது. ஸோ இது பேரே ஒரு 400-500க்குலாம் கிடைக்கும். இது நம்ம நார்மலாக அது ஃபார்ம்லேருந்து எடுத்தனால ஸ்பேரு 250-300க்கு தான் கொடுத்தாரு. ஸோ அதுவும் இல்லாமல் சிக்காக இருக்கிறதுனால ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக தான் இருந்தது. ப்ரீடிங் பேராக இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகவே இருக்கும். நமக்கு சிக்காகவே எடுத்து போட்டு அதிலேருந்து வளர்த்து எடுத்துக்கலாம்தான் ஒரு ஐடியாவில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ பேரை எடுக்கிற மாதிரி இருந்தால் ஈஸியாக நம்ம ஸ்ட்ரைட்டாகவே ப்ரீடிங் பேரே வாங்கிடலாம். ஸோ இது வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு பேர் இருக்குது. அதை வந்து ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி இருக்கிறனால தான் இந்த 4 பேர்டு எடுத்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கேஜில் ரிலீஸ் பண்ணலாம். ரொம்ப கஷ்டம் 4 பேர்டு இருக்கிறேன்னா. ஃபஸ்ட்டு சிங்கிள் பேர்டே ரொம்ப கஷ்டமாக இருந்தது வெளில உள்ளே விடுறதுக்கு. ஸோ அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, நான் உள்ளே ரிலீஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம 4 பேர்டையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு தெரியும் என்னென்ன கலர் பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு சொன்னதில்லை. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர், க்ரீன் வித் இந்த பிளாக் ஸ்பேங்கிள் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அண்டு ஒயிட் வந்து அதோட ஃபெதர்ஸ்லாம் ஏன் க்ரோத் ஆகலாம், இது வந்து ஃபெதர்ஸே இல்லாமல் தான் பிறந்தது. அப்படியே வச்சு அதை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் மேலே எடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே இந்த ஒயிட்டில் வர பேபிஸ் எல்லாமே அப்படி தான் அந்த ஃபார்மில். ஸோ இதில் வந்து ஃபெதர்ஸ்லாம் வந்தோன்னா சரி ஓகே இதை நம்ம வச்சுருக்கலாம் அப்படின்ட்டு தான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இந்த ப்ளூ தான் சொன்னல அது மேலுன்ட்டு, அது நல்லாவே தெரியுது, மூக்கு நல்லாவே தெரியுது. அந்த இடத்துல நல்ல வயலட் கலர் ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ கன்ஃபார்ம் அது மேல் தான். அது க்ரீன் வந்து கன்ஃபார்ம் ஃபீமேல் தான், அது நல்லாவே தெரியும். ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. நம்ம அந்த கேஜ் ஒன்று சொல்லுங்களா, சைனா கேஜ். ஸோ அதில் என்ன மாதிரி பேர்டு வாங்கி விடலாம் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோலாம் நம்ம அதை கவர் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ கைஸ், ஹேவ் எ சேஃப் டே.